விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா MF 241 DI மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி மட்டும் இல்லை, ஃபுல் செட்டாக தாங்க தரணுன்ட்டு ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வண்டியோட மாடலும் பார்த்தீங்கன்னா 2013 மாடல் டுவெல் ட்ரக் இன்ஜினில் தாங்க வருது. நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக்கு, டுவெல் கச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா பம்பரு, டாப்பு, ஓக்குப்பட்டு, கை செட்டு, சைடு செயின் ஃபுல் செட்டிங்ஸோடு தாங்க வருது. வண்டி இது வரைக்கும் சேர் ஓடாத வண்டிங்க. வண்டி இது வரைக்கும் சேரே ஓடல. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் ஃபுல் டயர் ஒரிஜினல் டயர் இருக்குங்க. பெரிய டயரும் பார்த்திங்கன்னா 70 to 80% ரீபல் டயர் இருக்குது. டயர் ஓரளவு நல்ல கண்டிஷனாக தாங்க இருக்குது. புக்கு கண்டிஷன் பார்க்கும்போது இன்சூரன்ஸ் மட்டும் கரண்டில் இல்லைங்க. எஃப்சி வந்து கரண்டில் இருக்குது. ஃப்ரீ டேக்ஸில் தான் இங்கே இருக்குது. விவசாய பர்மிட்டில் இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருவங்கடம் பக்கத்தில் வண்டி இருக்குங்க. டெய்லர் பார்த்திங்கன்னா 3/4 யூனிட் டெய்லருங்க. சேஸில் வெல்டு எது இல்லைன்ட்டு ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. டெய்லரோட டயரும் பார்த்திங்கன்னா 916 ஒரிஜினல் டயர் மாட்டியிருக்காங்க. பிளாட்ஃபார்மு, சேஸஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. கலப்பை பார்த்திங்கன்னா 3 மோல்டு கலப்பைங்க. டில்லர் பார்த்திங்கன்னா 9 கொத்து கம்பெனி MF கம்பெனி டில்லருங்க. வண்டி, டெய்லரு, டில்லரு, மோல்டு எல்லாத்தையும் சேர்த்து ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4,60,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் போய் பார்க்கும்போது முன்ன பின்ன பார்த்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவங்கடம் பக்கத்தில் இருக்குங்க, கோவில்பட்டி பக்கம். வண்டி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 3 வீடியோ போடுறோம். உடனுக்குடன் வந்து சேரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.